அடுத்த தீபாவளி ரெசிபி நல்லா காரமாக மொறுன்னு சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலை எடுத்துருக்கேன். எண்ணெயில் வந்து சூடான எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க. முந்திரி பருப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க, அதையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி வந்து சலடை வச்சு நீங்கள் பொரிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். எங்கேயும் வெளியில் போகாது, ஒரே மாதிரி ஈவனாக பொரியும். இப்போ வந்து தட்டின பூண்டு இருக்கு இல்லைங்க, அதையும் வந்து தோலோடு சேர்த்து பொரிச்சிக்கோங்க. அந்த வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா வந்து மொறுன்னு ஆகிற அளவுக்கு கருவேப்பிலையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக வந்து அவல் வந்து உங்களுக்கு வெள்ளை அவல் இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை வந்து சிகப்பு அவல் இருந்தாலும் கூட போட்டுக்கலாம். இது வந்து நல்லா உள்ள போட்டதையும் டக்குன்னு வந்து நல்லா பொரிஞ்சு வரும். உடனே எடுத்துருங்க, கருகிடக்கூடாது. பொரிச்சு போடும்போது கண்டிப்பாக ஏதாவது டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய எண்ணெய் இருக்கும், அந்த எண்ணெய் எல்லாத்தையும் எடுத்துரும். இதில் வந்து சால்ட்டு, சில்லி பவுடர், அப்புறம் மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மொறுன்னு சர்வ் பண்ணுங்கள். நல்லா டீ காஃபியோட சூடாக குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மலைக்கு இதமாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.